ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராம் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி இடியாப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், வாங்க போகலாம். இப்போ நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். கடையில் வாங்கினதான் எடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறதா அதை நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கணும். 2 கப் அரிசி மாவு எடுத்துருக்கேன். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம அதை கிண்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். அந்த வெந்நீரை ஊற்றி ஊற்றி நம்ம கிண்டுறதுல மாவு நல்லா வெந்து சாஃப்டாகிடும். இந்த மாதிரி வந்திருக்கணும், இதுதான் பதம். ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துக்கூடாது, அளவாக சேர்த்துக்கணும். மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா உருட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம் அதில். அப்போ தான் நல்லா வழவழன்னு நல்லா புழிஞ்சு எடுக்கலாம், இல்லைனா டைட்டாக இருக்கும். மாவுலேயும் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதில் வச்சிடணும். இப்போ நல்லா பிழியும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு அழுத்தமாகவே இருக்காது. நான் இட்லி தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருது. நான் லைட்டாக தான் புழிகிறேன், அது நல்லா வழவழன்னு வருது பாருங்கள். அதுலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும், மாவுலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணி அந்த அதில் வச்சுட்டு நம்ம புழிஞ்சோன்னாக்கா நல்லா வழவழன்னு வரும், சாஃப்டாக இருக்கும் புழியறதுக்கு. நான் இன்னொரு தட்டுலேயும் புழிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ நான் மாவு ரெடி பண்ணியிருக்கிறது வந்து 4 தட்டு வரும். நான் 2 தட்டு பாலுக்கும் தேங்காய் பால் புழிஞ்சி அதில் மிக்ஸ் பண்ணிப்பேன். இன்னொன்று வந்து லெமனும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாக்கா புளிசாறுலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லெமனில் தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எவ்வளோ நீள நீளமாக வருது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக புழியறதுக்கு ஈஸியாக இருக்குது ரொம்ப. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம் அதை. கொதிக்கிற தண்ணியில் இந்தமாரி தட்ட வைங்க, தண்ணி ஊற்றிட்டு உடனே வைக்காமல். 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். இதை நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து நம்ம இடியாப்பத்தில் ஊற்றி ஊற வச்சு மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த பாலோட ஊறி. தேவையான அளவு இதில் நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம், சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ரெடி பண்ணுற வரைக்கும், லெமன் கிளறணும்ல, அது ரெடி பண்ணுற வரைக்கும் இதை நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பிடும்போது ஏலக்காய் அப்படியே ஏலக்காய் தூளை தூவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சு நான் 4 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு தாளிச்சிக்கலாம், 1/2 ஸ்பூன் அளவு கடுகு போட்டிருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலெலாம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கலாம். ரொம்ப போட்டு வதக்க வேண்டியில்லை, பாதியாக வதக்கினா போதும் வெங்காயத்தை. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மாவில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் லெமன் கிளறும்போது கொஞ்சம் தேவைப்படும், அதனால் நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
நான் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த சாறை அப்படியே ஊத்தி அத ஸ்டவ்வ உடனே ஆஃப் பண்ணிடணும் லெமன் ஊத்துனோனே. இத லைட்டா வதக்கிட்டு நம்ப எடுத்து வச்சிருக்க இடியாப்பத்த வந்து இதில போட்டு நல்லா கிளறிக்கலாம். எப்படி நீள நீளமா வந்திருக்கு பாருங்க. இத நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு யானத்துக்கு மாத்திக்கலாம். இது ரொம்ப ஈஸியா சிம்பிளா செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ.